ஹாய், இன்னைக்கு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். சி மேக்ஸ் எஸ் சவுண்ட், அதாவது சவுண்ட் கு மேக்ஸ் சவுண்ட். எப்பெல்லாம் இந்த சவுண்ட் சேஞ்ச் ஆகும் அப்படின்னா, இந்த சி வந்து ஈக்கு பக்கத்தில், லெட்டர் ஐக்கு பக்கத்தில் ஆர் லெட்டர் ஒய்க்கு பக்கத்தில் வரும்பொழுது இந்த குங்கிறது ஸ்ன்னு ப்ரொனவுன்ஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, சைக்கிள் இதானா சவுண்ட் கு, ஆனால் ஒய்க்கு பக்கத்தில் வந்ததுனால இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ சைக்கிள், செல். நெக்ஸ்ட் ஐ பக்கத்தில் இருக்குது, ஸ்க்கு பக்கத்தில் என்ன இருக்குது, ஐ இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும், சேஞ்ச் பண்ணி சர்க்கிள், சென்ட், ceiling fan, cement, center, centipede, ceramic, next circus, next cereals. இந்த வேர்ட் மட்டும் இல்லாமல் நிறைய வேர்ட்ஸ் வந்து இந்த ப்ரொனவுன்சியேஷனில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மைஸ், ரைஸ், நைஸ், ஃபேஸ், ஐஸ். ஸோ இந்த மாதிரி கு மேக்ஸ் சவுண்டில் நிறைய வேர்ட்ஸஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் என்ன வேர்ட்ஸ் அப்படிங்கிறத திங்க் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.